சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அயர்லாந்து தமிழ் கிச்சன். இன்றைக்கி ஒரு 5-10 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான பேச்சுலருக்கும் பிகினர்ஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நல்லா கை பொறுக்க சூடான போதுமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குழம்புக்குள்ளே தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாங்க. பருப்பு வேகிறதுக்குள்ளே இது கூட கொத்தமல்லி, சீரகம், மிளகு கொஞ்சம் நல்லா நீங்கள் இதையே தட்டி எடுத்துக்கோங்க. பருப்பருன்னு பொடி பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு பருப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அடித்தது பருப்பு வெந்ததையும் தாளிச்சிடலாங்க. பருப்பு நல்லா வெந்ததையும் நல்லா நீங்கள் மசிச்சு சேர்த்திக்கோங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதையும் கொஞ்சமாக பூண்டு, அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி ஹாஃப் குக் ஆனதையும் இப்போ நம்ம அரைச்ச பொடியை கட் பண்ண தக்காளி சேர்த்து வதக்கி தக்காளி வதங்கி இதையே வீட்டில் அரைச்ச மிளகா பொடியை சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி சேர்த்தும் போது இந்த குழம்புக்கு டேஸ்ட். கடைசியாக பருப்பை சேர்த்துக்கோங்க. குழம்பு ரெடி. சப்ஸ்கிரைப்.